ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. மெர்க்குரி தமிழ் வேர்ல்டு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, ஐகான் சோலார் வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குதுங்க. எல்லா சோலார் வாட்டர் ஹீட்டர் மாதிரியுமே 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குங்க. ஆனால் இதில் ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது. அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே பார்த்திங்கன்னா இந்த ஐகானில். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போர்வெல் வாட்டர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி போர்வெல் வாட்டர் யூஸ் பண்ணுற இடத்துக்கு காரத்தன்மை, அதாவது பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்திங்கன்னா அந்த இது மாதிரி கட்டிக்கிட்டே வருங்க. காரக்கட்டுறன்னு சொல்லுவோம், இல்லை கோலாங்கட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உப்பு கட்டிகிட்டே வருங்க. அது அந்த உப்பு டேங்கு உள்ளே இருக்கிற இன்னர் டேங்கை தின்னுருங்க. தின்னுடுச்சுன்னா தண்ணி 2-1 வருஷத்தில் ஒழுகிறக்க ஆரம்பிச்சு கம்பெனியில் நம்மளுக்கு ரீப்ளேஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் நம்ம தான் காசு கொடுத்து மாற்றணும். அந்த மாதிரியான இதுக்கு இந்த இது பாலிமர் டேங்கில் யூஸ் பண்ணுறாங்க. ஐகானில் பாலிமர் டேங்க் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு 2000 பிபிஎம் வரைக்கும் இதனுடைய இது தாங்கக்கூடியது இருக்குது. அதாவது 2000 பிபிஎம் அளவுக்கு அந்த உப்புத்தன்மையை தாங்கக்கூடிய அளவுக்கு இதனோட சக்தி இது இருக்குதுங்க. இந்த வாட்டர் ஹீட்டரில் ரொம்பவே அருமையான வாட்டர் ஹீட்ரு. அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ பாருங்கள் இந்த ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள். எல்லாம்லேயும் பார்த்திங்கன்னா ஒன்றா மெட்டலில் கொடுப்பாங்க, மெட்டலில் பவுட்ரு கோட்டிங் கொடுப்பாங்க, இல்லாட்டி எஸ்எஸ்சில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி 2 விதமான இதில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஐகானில் என்ன பண்ணுறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியத்தில் தான் கொடுக்குறாங்க. பார்த்திங்கன்னா அலுமினியம் இந்த ஸ்டாண்டு அலுமினியத்தில் கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. அதனால் துரு பிடிக்கிறதோ வேறு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே வராது. அலுமினியம் எப்பவுமே துரு பிடிக்காது, அப்படியே இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியத்திலே கொடுக்கறதுனால நம்மளுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த காரணத்துக்கு கொண்டு இத்து போயிரு, மழை வெயில் எல்லாமே இது வெளியில் தான் நம்மளுக்கு கிடக்க போகுது மொட்டை மாடியில். அப்போ பார்க்கும்போது அடமழை காலத்துலலாம் துரு பிடிக்கிறதுக்கு நிறையா வீட்டில் பார்த்திங்கன்னா சோலார் வாட்டர் ஹீட்டர் ஸ்டாண்டு துரு பிடிச்சி உழுகிற கண்டிஷனில் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஐகானில் அந்த கம்ப்ளைண்ட்டே உங்களுக்கு வராது. ஏன்னு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியம் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ஐகானோடைய டேங்கு. இது பார்த்திங்கன்னா 130 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. இந்த ஹீட்டரோடைய கெப்பாசிட்டி 130. இன்லெட் அவுட்லெட் பைப் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே பிவிசியில் தான் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு ஃபுல்லாகவே அவுட்லெட்டு எல்லாமே பிவிசியில் தான் கொடுக்குறாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா பாலிமர் டேங்கு உள்ளே பாருங்கள், உள்ளே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே ஃபுல்லாகவே பாலிமர் டேங்க் தான் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஒரு டைம் காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள், பாலிமர் கோட்டிங் ஃபுல்லாகவே பாலிமர் தான் இருக்குதுங்க. இது மாதிரி டேங்க் நம்மளுக்கு உப்புத்தன்மையோ வேறு உப்பு தண்ணியோ எந்த தண்ணி விட்டிங்கனாலும் டேமேஜ் ஆகாது 100%. அதனால தான் இந்த வாட்டர் ஹீட்டர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா சீக்கிரம் டேங்க் பொத்துறது, ஒழுகுது, ஓட்டையாயிருது, இதே கம்ப்ளைண்ட்டு தாங்க. கம்பெனிக்கு மறுபடியும் ரீப்ளேஸ் அனுப்புனாங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 5,000 செலவு வைக்கிறாங்க. அதனால் இந்த ஐகானில் இந்த கம்ப்ளைண்ட் வராது 100%. ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிமர் டேங்க் யூஸ் பண்ணுறதுனால இதில் வர்ற ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னு, டேங்க் ஓட்டையாகிறத கம்ப்ளைண்ட்டுங்க. அந்த டேங்கு இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் 100% வராதுங்க. நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பர் போயிட்டுருக்குது, அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சார் உங்களுக்கு நீட்டாக மாட்டி கொடுப்பாரு. சதீஷ் அவர் பேர். நீட்டாக மாட்டி கொடுப்பாரு. நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீட்டாக உங்கள் இருக்கிற இடத்துக்கே மாட்டி தருவார். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதுலேயே போட்டிருப்பாங்க பாருங்கள், 2000 பிபிஎம் வரைக்கும் இது தாங்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, 2000 பிபிஎம் வரைக்கும் இதனுடைய கெப்பாசிட்டி தாங்குங்க. 130 லிட்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இன்லெட் அவுட்லெட்டு எல்லாமே பிவிசியில் கொடுத்துருக்காங்க. இதனோட இன்ஸ்டாலேஷன் பைப் இன்லெட் அவுட்லெட் இருக்கிறது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.